உங்களோட மொபைலில் வந்து எப்படி வந்து வீடியோ வந்து ரிங்டோன் செட் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்புடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். டேரெக்டாக நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணிடலாம். நீங்கள் ஓப்பன் பண்ணால் அது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பர்மிஷன் கேட்கும். இதில் வந்து செட்டுன்னு சொல்லிட்டு 4 இது இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுங்க. ஒவ்வொருலையும் அது வந்து பர்மிஷன் கேட்கும். எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் வந்து பர்மிஷன் கொடுத்துருங்க. லாஸ்ட்டாக வந்து நோட்டிஃபிகேஷன் கேட்கும். நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. அலோ கேட்கும். அலோ நீங்கள் கொடுத்துருங்க. இப்போ வந்து ஆல் த செட்டுன்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு இதோடைய ஃப்ரண்ட் பேஜ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் இதில் வந்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்த அந்த நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ கொடுத்துருங்க. இப்போ வந்து வெரிஃபை ஆயிடும். வெரிஃபை ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக அவங்க வந்து ஏகப்பட்ட சாங்ஸ் வந்து அவங்க கொடுத்துருப்பாங்க. இஸ்லாம், மியூசிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ராக்கு, எல்லாமே உங்களுக்கு வந்து எல்லா கேட்டகரி டைப்லேயும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த சர்ச் சிம்பிள் வந்து நீங்கள் வந்து டிக் பண்ணி உங்களுக்கு எந்த கேட்டகரியான உங்களுக்கு வந்து சாங்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் டைப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். டிஃபால்ட்டாக கிட்டத்தட்ட ஓல்டுலேருந்து நியூ வரைக்கும் எல்லா சாங்ஸுமே அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுடைய கேலரியிலேருந்து நீங்கள் ஏதாவது வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ண அப்படின்னா கீழே இந்த கேமரா சிம்பிள் ப்ளஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் டிக் பண்ணுங்கள். அதை டிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அப்லோட் வீடியோன்னு சொல்லி கேட்கும். அதை டச் பண்ணுங்கள். இல்லை பர்மிஷன் கேட்கும். பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய மொபைலில் வச்சுருக்கிற எல்லா வீடியோஸுமே வந்து டிஸ்பிளே ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் இந்த வீடியோ வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் டிக் பண்ணி நெக்ஸ்ட்டுன்ற அந்த ஆப்ஷனை கொடுங்க. இது நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 செகண்ட் தான் இதில் வந்து பர்மிஷன். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் கொடுத்துருங்க. இதில் உங்களுடைய வீடியோ வந்து பப்ளிக்கில் அப்லோட் ஆகிறதுக்கு வந்து கம்பல்சரி வந்து உங்களுக்கு வந்து நெட் வேணும். டேக் வந்து ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்துருங்க. ஆடு கொடுங்க. ஆடு கொடுத்துன்னு கீழே அப்லோடுன்னு சொல்லி வரும். ஸோ நீங்கள் அப்லோட் கொடுத்துருங்க. இதில் வந்து கண்டினியூன்னு இருக்கும். கண்டினியூ கொடுத்துருங்க. அக்ரி ஓகே. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வராகும். இப்போ நீங்கள் கொடுத்த வீடியோ வந்து இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்துங்க மை வீடியோஸ்ன்னு இருக்குது. இப்போ நான் இதில் அப்லோட் பண்ண இந்த வீடியோ வந்து இதில் இருக்கும். ஸோ இதை நீங்கள் டச் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் வரும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா செட் வீடியோன்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செட் வீடியோ நீங்கள் கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து செட் ஆயிடும். பாருங்கள், இது வந்து டெஸ்ட் கால்னு இருக்கும். அதை நீங்கள் செலக்ட் பண்ணி அப்படின்னா உங்களுடைய மொபைலில் ஃபோன் வருது அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி தான் அதோடைய இன்டர்ஃபேஸ் இருக்கும். ஸோ இனிமேல் உங்களுடைய நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு கொடுக்குறீங்களோ அந்த நம்பருக்கு வந்து யாராவது கால் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வீடியோ வந்து நீங்கள் ரிங்டோனை வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த முறையை வந்து நல்லா நீங்கள் கவனமாக பார்த்துக்கோங்க. இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து எந்த கேட்டகரி ஆஃப் வீடியோ வேணுமோ அது எல்லாமே வந்து நீங்கள் வந்து இது பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பாருங்கள் செட் வீடியோன்னு இருக்குது. ஸோ நீங்கள் செட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வீடியோ வந்து செட் ஆயிடும். எந்த வீடியோ ஈஸியாக வந்து நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுடைய மொபைலிருந்தும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் மிக முக்கியமாக இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கவனிச்சே ஆகணும். அது என்ன விஷயம் சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். செட்டிங்ஸை கிளிக் பண்ணி உங்களுடைய செட்டிங்ஸில் வந்து சவுண்டுன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண இதில் வந்து ரிங்டோன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரிங்டோன் இருக்கும். அந்த ரிங்டோன் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், சைலண்டில் வச்சுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சாங்ஸோ அது வந்து டிஃபால்ட்டாக இதில் இருக்கும். இல்லை நீங்கள் சைலண்டில் வச்சா மட்டும்தான் நீங்கள் செட் பண்ணுற அந்த வீடியோ வந்து அந்த சவுண்டு மட்டும் கேட்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் செட் பண்ணி வச்சுக்க அந்த ஆடியோவும் சேர்ந்து அந்த வீடியோவும் சேர்ந்து கேட்கும். அது அந்தளவுக்கு வந்து நல்லா இருக்காது. ஸோ இப்படி தான் வந்து நம்மளுடைய மொபைலில் வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம ரிங்டோனை வந்து செட் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனல் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மறக்காமல் நம்முடைய தமிழ் அப்பாஸ் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் பயன்படக்கூடிய மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.